Hello everyone, welcome back to the channel TV. இந்த வீடியோல ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் பார்க்க போறோம். என்னன்னா ஒரு ரிமோட் ஷட்டரை பத்தி பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, வீடியோஸ் எல்லாத்தையும் லைக் பண்ணல, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணலாம், எல்லாமே பண்ணிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லெட்ஸ் கோ டு தி வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இது ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான கேஜெட் தான். உங்களுக்கு இது ஆண்ட்ராய்டும் சப்போர்ட் பண்ணும், iOSும் சப்போர்ட் பண்ணும். நெக்ஸ்ட் இதோட நேம் என்னென்னா ப்ளூடூத் ரிமோட் ஷட்டர். இது ப்ளூடூத் மூலமாக தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். இதை வச்சு நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கலாம், வீடியோஸ் எடுக்கலாம், எல்லாமே அந்த 10 மீட்டர் டிஸ்டன்ஸ்குள்ளே எல்லாமே பண்ணிக்கலாம். ஃபீட்ஸ் கேல்குலேஷன் எடுத்துட்டிங்கன்னா 30 ஃபீட்ஸ் வரையா. இதை யூஸ் பண்ணும்போது எந்த ஒரு டைமர், இப்போ நீங்கள் கேமரா ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் 3 செகண்ட் 5 செகண்ட் இந்த மாதிரி டைமர் வச்சு நீங்கள் ஃபோட்டோஸ் எடுப்பீங்க. இதை வச்சு நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு டைமர் எதுவுமே தேவையில்லை. இதை வச்சு ஒரு கிளிக்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். இதை எப்படி பண்ணுன்னா, உங்கள் ஃபோனில் உள்ள ப்ளூடூத்தை ஆன் பண்ணி இந்த ஷட்ரு கூட அதை கனெக்ட் பண்ண பிறகு உங்கள் ஸ்மார்ட் ஃபோனும் இந்த ஷட்டரும் ஒன்ஸ் கனெக்ட் ஆன பிறகு நீங்கள் இதை வச்சு செல்ஃபிஸ் எடுத்துருக்கலாம். அந்த செல்ஃபி ஸ்டிக்கை வச்சு நீங்கள் கரெக்டாக ஒரு பொசிஷனில் வச்சுட்டு இதை கிளிக் பண்ணோன்னா ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு எந்த ஷேக்கிங் எதுவுமே இல்லாமல் ஒரு ப்ராப்பரான ஃபோட்டோ இதில் எடுக்க முடியும். இதோட ப்ளூடூத் வெர்ஷன் என்னென்னா 3.0. நெக்ஸ்ட் இதோட டிரான்ஸ்மிட் ஃப்ரீக்வன்சி எவ்வளோ இருக்குன்னா 2.4 GHz to 2.5 GHz வரையாக இருக்கும். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இதை வச்சு நீங்கள் எடுக்கும்போது ஃபோட்டோ ஷேக்கிங் இது மாதிரி எதுவுமே இருக்காது. ஒரு ப்ரோ மாதிரி இருக்கும் நீங்கள் எடுக்கிற ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம். பாக்ஸில் என்ன பிரிண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அதுக்குள்ளே ஆல்ரெடி ஒரு செல் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த செல்லை அவங்க லேபில் டெஸ்ட் பண்ணும்போது 6 months வரையா 10 times a day வரையா இது சூப்பராக ஒர்க் ஆகும். அதுக்கடுத்தால தான் நீங்கள் இன்னொரு செல் வேணும்னா சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 499. ஆனால் ஆஃப்லைனில் வாங்கினது வெறும் 260 தான். இந்த ப்ராடக்ட்டு நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனை டச் பண்ணால் நான் வாங்கின ஷாப்போட மொபைல் நம்பர் ப்ளஸ் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். வேணால் செக் அவுட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா 5% டிஸ்கவுண்ட் நம்ம சேனல் நேம் நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா. ஷாப்பில் இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட், எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ், எல்லா ஹோம் அப்ளையன்ஸஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களுக்கு எது அந்தந்த டைமில் தேவைப்படுதோ அதை நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம் டிஸ்கவுண்ட்டோட. இந்த ஷாப்பை நான் ரேண்டமாக சொல்ல, ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு சொல்கிறதுனால ஒரு ப்ராப்பரான ட்ரெஸ்ஃபுல்லான ஷாப்பை சொல்லணும். அதனால தான் இதை ரெஃபர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை.